Great people say don't focus on the problem, focus on the solution. So next time நீங்க என்ன பத்தி ஏன் ஒல்லியா இருக்க அப்படின்னு கேக்குறதுக்கு பதிலா ஒரு கிலோ பாதாம், 1 கிலோ பிஸ்தா இல்ல 2000 ரூபீஸ்க்கு Zomato கூப்பன் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நான் நல்லா சாப்பிட்டு குண்டாயிருவேன். அண்ட் ஆல்சோ குண்டா இருக்கவங்க பார்த்து நீ ஏன் இவ்வளவு குண்டா இருக்க, ஒல்லி ஆகலாம்ல அப்படின்னு கேக்குறதுக்கு பதிலா ஒரு வருஷம் உங்களுக்கு ஜிம் ஃபீஸ் கட்டினீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கரெக்டான செருப்படிடா. வந்துட்டு கண்டிப்பா எல்லாருக்குமே ரிலேட் ஆகும்டா. நம்ம ஒல்லியா இருந்தாலும் சரி, நம்ம குண்டா இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணாலும் சரி, குறை சொல்றதுக்குனே இருப்பானுங்க. நம்ம சிரிச்சு சந்தோஷமா இருந்தா போதும்டா, அவனுக்கு பொறுக்காது, வந்துருவாங்க உடனே. அவனுக்கு வந்துட்டு நம்ம மேல ஒரு அக்கறையில சொல்ல மாட்டானுங்க. நம்ம கிட்ட ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சி குத்தி காட்டி நம்ம மனசை கஷ்டப்படுத்துறதுக்காகவே சொல்லுவானுங்க. அதுதான் கடுப்பு. நாமளே ஏற்கனவே கஷ்டத்துல தான் இருப்போம், நம்மள மேலும் கஷ்டப்படுறதுக்கே வருவானுங்க. இந்த முட்டா எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கானுங்க. இந்த வீடியோ பார்த்தாது திருந்துவாங்களா அந்த முட்டா வந்து கேட்காம இருப்பாங்களா அந்த முட்டை. உங்களை நேரில் திட்டங்களா வீடியோ மூலமா திட்டிக்கிறா உங்களுக்கு நம்ம வன்மத்தை தெளிக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுடா. நேரில் சொல்ல முடியாதுன்னா இதுல சொல்லிட்டு போயிட வேண்டியதா இருக்கு.